हेलो गाइस वेलकम बैक टू अवर चैनल इनकी नम्बर चैनल ये पी पाकना और मूवी की यार अधिकम शल वांगा टाप टेन कैरेक्टर वी पाकपो वीडियो पड़क नम्ब चेनल उड़ीन और सब्सक्राइब पड़ेंगे लाइक पेर पांग वीडियो कोल पाकपो टेन्स यार पिछड़ी पाती नम्बर विजय सेदुपति अन्नो फुल नेम पाती विजय गुरुनाथ सेदुपति प्रोफेशनल पाती आक्टर प्रोड्यूसर स्क्रीन राइटर सिंगर अंड लिविकिस्ट अब इवरो फेमस रोल पाती प्रेम कुमार और कैरेक्टर पड़ी इन पड़न पाती पकते का पड़ता इत पड़े रिलीस आयुदन पाती 2012 इवरो हईट पाती नूती एलुत्ज कोंग इवरो वेट सारी नूती एलुत सेन्टीमीटर इवरो वेट पाती अरुतेंगे इवरो डेट आफ बर्त पाती 16th January 1978 पे इवरो प्रसंट एज पाती 47 इवरो इवर एंर पारू पाती राजपालय विरदनगर डिस्ट्रिक्ट पारें अं अंगे इवर शिफ्ट ये वर्ग पाती चेन्नई पढ़ा पाती एमजीआर हायर सेकेंडरी स्कूल कोडंबाकम चेन्नई पढ़ा कालेज पाती धरन राज बेंड जॉइंट कॉलेज अदूँ चेन्न पढ़ इवर पढ़ पाती बैचलर ऑफ कॉमर्स पढ़ा इवर रिलीजन पाती हिंदू इवर मैरिज आना पाती 2003 इवरो हॉबीज पाती सिंगिंग राइटिंग अंड पल विषय अब नेम इवरो वाइफ नेम पाती जेसी डॉक्टर नेम श्रीजा सन नेम सूर्या नम्ब विजय सेदुपति पाती मकल से कूपड़ा इवर और मूवी की एटल पत्कोड़ शल वांगे एतने पे विजय सेदुपति पिड़ीमो नम्ब चेनल वो लाइक पड़े अत नाकपो पाती नयन प्ले यार पिछड़ी पाती नार्तिक कार्ति पाती फर्स्टल रोम रोम फेमस इत कई नीचे कार्ति की वे लवल मौस वह नया पे कार्ति फैनसा मारे वांग अवर पाती 5 1977 इवरोजल पेर पाती कार्तिक शिवकुमार इवरो प्फेशनल पाती आक्टर अदार इवरो फेमस रोल एं पड़न पाती कले कैरेक्टर पड़पर एं पड़न पाती बंड्रास् रिलीस पाती 2014 रिलीस इवरो हईटन पाती 178 सेन्टीमीटर अदार इवरो वेटन पाती 78 किलोग्राम इवर हईस पाती डार्क ब्राउन कलर इवरो डेट आफ बर्थ 25 May 1977 इवरो एज पाती 39 इयर्स अवर बर्त प्लेस पाती चेन्नई इवर कालेज पढ़ा पाती बीएस अब्दुर रहमान रेसिडेंस इंजीनियरिंग कॉलेज चेन्नई पढ़ा अपरम पाती बिग होमटन कालेज यूएस सारी न्यूयॉर्क पढ़ा अब इवर पढ़ा इवरो क्वालिफिकेशन पाती बैचलर ऑफ टेक्नोलॉजी अब इवर मैरेज आचुन पाती 3rd July 2011 वाइफ पेर वो रंजिनी पेर वो उमारियाल वो पड़क एव्वर पाती 15 to 16 crores वांग एट्थ प्लेस पाकपो कुछ मनस इटम पिछड़क नम्बर एसके शिवकार्तिकेयन पता पाकपो इवर वो पारू पाती 17 February 1985 पेम पाती शिवकार्तिकेयन दास इवर पाती हईटन पाती 175 सेन्टीमीटर इवरो वेट पाती 69 kg इवर् वयस पाती 32 आवर वयस वो ब्रउन कलर इवर वो एंत पड़े वो रोम फेमस आना पाती कुंजित पदम और रोल पड़ीपार एं पड़े उचल इन 2013 वो फेमस इवर वो बर्त प्ले पाती शिवगंगा डिस्ट्रिक तमिलनाडु ये वर्दारू पाती संगपुरणी शिवगंगा मावट पारें इवर कालेज पाती जेजे कालेज इंजीनियरिंग अंड टेक्नोलॉजी कालेज पढ़ा इवरो एजुकेशन क्वालिफिकेशन पाती बैचलर ऑफ टेक्नोलॉजी अदावद बीटेक वह पढ़ा
இவரோட ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா அப்பா பேர் வந்து ஜிதாஸ் லட்ஜிதாஸ், அம்மா பேர் பார்த்தீங்கன்னா ராஜிதாஸ். இவரோட ஹாபிஸுன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸிங் சிங்கிங்கு. இவரோட ஃபேவரட் ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த். இவரோட ஃபேவரட் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. இவரோட ஃபேவரட் கலர்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ. இவர் மேரேஜ் டேட்டு பார்த்தீங்கன்னா 27th August 2010. இவரோட ஒய்ஃப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி. இவரோட பொண்ணு பேர் அதானா. அவர் பொண்ணு எப்போ பிறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2013 பிறந்துக்கிறாங்க. இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் பற்றி பார்த்துட்டோங்க. இவர் வந்து எவ்வளோ சேலரி வாங்குவார்னு பார்த்தீங்கன்னா 15 to 20 crores வந்து சேலரி வாங்குவாருங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அவருக்கு வந்து வயசு அதிகமானாலும் உடம்பு இருக்கிறதுலே கட்டுமஸ்தாக வச்சுக்கிற ஆள் தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம். விக்ரமோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா கென்னடி ஜான் விக்டர். இது தாங்க அவரோட ஒரிஜினல் பேர். அப்புறம் நிக்நேம் தாங்க அவருக்கு வந்து விக்ரம், மேன் ஆஃப் ஸ்டீல். நான் அப்பயே ஃபஸ்ட்டே சொன்னேன்ல அவர் இந்த வயசுலேயும் இந்த கட்டுமஸ்தாக இருக்காருன்னு, அதனால தாங்க இவருக்கு வந்து மேன் ஆஃப் ஸ்டீலுன்னு பேர் கொடுத்துக்கிறாங்க. அந்தமாரி இவரோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 174 சென்டிமீட்டர். இவரோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 100 கிலோகிராம். இவரோட டேட் ஆஃப் பர்த் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 17th April 1966. இவரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 55 இயர்ஸுங்க. பர்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா சென்னை. இவர் எங்கே எங்கே காலேஜ் படித்தார்னு பார்த்தீங்கன்னா லோயோலா காலேஜ் இன் சென்னை. இவரோட எஜுகேஷ்னல் குவான்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் இங்கிலீஷுங்க. இவரோட அப்பா பேர் பார்த்தீங்கன்னா ராஜுங்க. அந்தமாரி இவங்க அம்மா பேர் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி. இவரோட அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா அரவிந்துங்க. இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஃபுட்டுங்க. பழைய சாதமும் கருவாட்டு குழம்பும் இவருக்கு பிடிக்குமாங்க. இவரோட ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா சைலஜாங்க. இவரோட டாக்டர் பேர் பார்த்தீங்கன்னா அக்ஷிதா. இவரோட சன் பேர் பார்த்தீங்கன்னா துருவிக்ரம். அதாவது துருவிக்ரம் பார்த்தீங்கன்னா எந்த படத்தில் நடித்தார்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யவர்மாவில் ஒரு மாஸ் கேரக்டர் பண்ணியிருப்பார் அவர். இவர் வந்து இவரோட பையன்தாங்க துருவிக்ரம். நம்ம இப்போ 6th place பார்க்க போகிறத யாருன்னு பார்த்தீங்கன்னா அசுரன்னு கூறப்படும் தனுஷ். அடுத்தது நம்ம 6th place பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அசுரன் அழைக்கப்படும் தனுஷை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவரோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பிரபு கஸ்தூரி ராஜாங்க. அவரோட நிக்நேம் பார்த்தீங்கன்னா தனுஷ் ப்ரூஸ்லி ஆஃப் கோலிவுட். இவரோட ப்ரொஃபஷன்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிம் மேக்கர் அண்டு சிங்கர். இவர் வந்து எதில் ஃபேமஸாக விளங்கினார்னு பார்த்தீங்கன்னா சிங்கிங்கில் தாங்க. எந்த பாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வைதீஸ் கொலவரி சாங் தாங்க. இவரோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 173 சென்டிமீட்டருங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா 70 கிலோகிராம்ங்க. இவரோட டேட் ஆஃப் பர்த் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 28th July 1983ங்க. இவரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 37ங்க. இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையில் தாங்க பிறந்துக்கிறாரு. இவர் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா தாய் சத்யா மெட்ரிக் கொலிகிரேஷன்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இன் சென்னைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் காலேஜ் வந்து எங்கே படித்தாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சுக்கிறாருங்க. பிசிஏ வந்து படிச்சுக்கிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் வெஜிடேரியனுங்க. இவர் மேரேஜ் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 18th November 2004ங்க. இவங்க ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா. அப்புறம் இவரோட சன் பார்த்தீங்கன்னா யட்ரா. இவர் எப்போ பிறந்துக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 2006. இவரோட இன்னொரு சன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா லிங்கா. இவர் எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 2010 வந்து பிறந்துக்கிறாருங்க. அவங்களோட அப்பா பேர் வந்து கஸ்தூரி ராஜா. அவங்க அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி. ஒரு படத்துக்கு எவ்வளோ வாங்குவார்னு பார்த்தீங்கன்னா 22-25 crores வாங்குவாருங்க. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன். அவரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவரை உலக நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 7th November 1954 புதுக்கோட்டை மாவட்டத்தில் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பிறந்துக்கிறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா எப்போ ஃபஸ்ட்டு மூவி ஆக்ட் பண்ணார்னு பார்த்தீங்கன்னா இன் 18 இயர்ஸ் ஓல்டுங்க. மூவி பேர் பார்த்தீங்கன்னா அருணாகிகள். அது எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1976 அப்போ தாங்க ரிலீஸ் ஆகிட்டு. இவரோட பிளாக் பிளாஸ்டர் மூவி அது எதுன்னு பார்த்தீங்கன்னா தசாவதாரம். இவரோட ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஹீரோங்க, அதாவது உலக நாயகன். இவர் வந்து ஆக்டர் டைரக்டர் ப்ரொடியூசர். இவரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா
70 சென்டிமீட்டருங்க. அதுமாரி இவர் எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா 7 நவம்பர் 1954 வந்து பிறந்துக்கிறாருங்க. இவரோட ஏஜ் பார்த்திங்கன்னா 65. இவரோட ஃபாதர் நேம் பார்த்திங்கன்னா ஸ்ரீனிவாசன். இவங்க அப்பா ஒரு மிகப்பெரிய லாயராங்க. அம்மா பேர் பார்த்திங்கன்னா ராஜலட்சுமி. இவரோட அண்ணன் பேர் பார்த்திங்கன்னா சந்திரா ஹாசன். இவரோட ஃபேவரட் ஃபுட்டு பார்த்திங்கன்னா ஃபிஷ், அதாவது மீன் தான் பிடிக்குமாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியனுங்க. இவருக்கு ஃபேவரட் ஆக்டர் யாருன்னு பார்த்திங்கன்னா நாகேஷ், அப்புறம் சிவாஜி கணேசன். அதுமாரி இவரை வந்து பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்தே நல்லா நடிப்பாராங்க. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்னு அந்த பாட்டில் வந்து இவர் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணாராங்க. 4th பிளேஸில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூர்யாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கமலஹாசனோட ஒரு படத்துக்கு எவ்வளோ வாங்குவார் நான் சொல்லவே இல்லை. 30 க்ரோஸ் வந்து ஒரு படத்துக்கு வாங்குவாராங்க. சூர்யாவோட ரியல் நேம் பார்த்தீங்கன்னா சரவண சிவகுமாராங்க. இவரோட நிக் நேம் வந்து சூர்யாங்க. அந்தமாரி இவரோட ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா ஆக்டரும் ப்ரொடியூசருமாங்க. இவர் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 175 சென்டிமீட்டராங்க. இவர் வெயிட் பார்த்தீங்கன்னா 72 கிலோகிராமாங்க. இவர் ஐஸ் கலர் வந்து ப்ரௌனாங்க. இவர் எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா 23rd July 1975 வந்து பிறந்துக்கிறாரு. இவரோட ப்ரெசன்ட் ஏஜ் பார்த்தீங்கன்னா 42. இவரோட பர்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பிறந்துக்கிறாருங்க. இவரோட ஹோம் டவுன், அதாவது சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூராங்க. இவர் எந்த ஸ்கூலில் படித்தார்னு பார்த்தீங்கன்னா PSBB மில்லினியம் ஸ்கூல் இன் கோயம்புத்தூர், அங்கே தாங்க படிச்சுக்கிறாரு. அப்புறம் இவர் காலேஜ் பார்த்தீங்கன்னா லோயோலா காலேஜில் வந்து படிச்சுக்கிறாருங்க. பிகாம் படிச்சுக்கிறாருங்க, பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ். அப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா பிளாக் பிளஸ்டர் படம் பார்த்தீங்கன்னா நேருக்கு நீ. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சான். அப்புறம் இவரோட ஹாபீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் ட்ராவல் வந்து பண்ணணும்னு ஹாபீஸாக இருந்துதாங்க. அதனால தான் அவங்க தம்பி கார்த்திக் வந்து அவரோட தேவு படத்தில் வந்து அவரோட ஹாபீஸ்ன்னு அது வச்சுக்கிங்களாங்களாங்க. அவரோட ஃபேவரட் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா கர்ட் ரைஸ், பிக்கல், அப்புறம் தோசாவும் சிக்கன் கிரேவா வந்து பிடிக்குமாங்க. இவரோட ஃபேவரட் ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனாங்க. இவரோட ஃபேவரட் கலர்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்டு ஒயிட்டாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவோட செல்ல பிள்ளையாங்க. அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா சிவகுமார். அவங்க அம்மா பேர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. இவரோட அண்ணன் பேர், இவரோட தம்பி பேர் பார்த்திங்கன்னா கார்த்திக் சிவகுமார். அந்தமாரி இவங்களோட சிஸ்டர் பேர் பார்த்திங்கன்னா பிருந்தா சிவகுமார். அந்தமாரி இவங்க ஒய்ஃப் பார்த்திங்கன்னா ஜோதிகா. இவங்கள இவர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாராங்க. அந்தமாரி இவங்க டாக்டர் பேர் பார்த்திங்கன்னா தயா அண்டு தேவ். அதனால தான் எனக்கு தெரிஞ்சு தேவ்னு அந்த படம் எடுத்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். சூர்யா பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு 37 க்ரோஸ் வந்து சேலரி வாங்குறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ஹீரோ, அதாவது நம்ம தலை தாங்க. நம்ம தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு 50 to 60 க்ரோஸ் வாங்குறாராங்க. அவர் வந்து எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா 1 May 1971 வந்து பிறந்தாங்க. தலையோட நிக்னேம்னு பார்த்தீங்கன்னா தலை தாங்க. அவரோட ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா ஆக்டர் அண்ட் ரேசராங்க. இவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 178 சென்டிமீட்டர். இவரோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 87 கிலோகிராம்ங்க. இவரோட ஐஸ் கலர் வந்து ப்ரௌனுங்க. இவரோட ஹேர் கலர் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டி பெப்பர். அதுமாரி இவர் பர்த் டேட் பார்த்திங்கன்னா 1 May 1971. இவர் எங்கே பர்த்தில் எங்கே பிறந்துக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் இன் மைசூரில் வந்து பிறந்துக்கிறாருங்க. இவர் எங்கே படித்தார்னு பார்த்தீங்கன்னா அசன் மெமோரியல் சீனியர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து படிப்பை முடிச்சுக்கிறாரு. பார்த்திங்கன்னா ரமேஷ்வர். இவங்க அம்மா பேர் பார்த்திங்கன்னா மோகினி மணி. இவரோட ஹாபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரேசிங், போட்டோகிராஃபி அண்டு ரீடிங்க. இவரோட ஃபேவரட் ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MGRங்க. இவரோட ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரேசிங் அண்டு கிரிக்கெட்டுங்க. இவரோட ஃபேவரட் ரேசர் யார் பார்த்தீங்கன்னா ஆர்டான் செனி. இவர் வந்து எப்போ மேரேஜ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 24th April 2000ங்க. இவரோட ஒய்ஃப் பேர் வந்து ஷாலினிங்க. இவரோட டாக்டர் பேர் பார்த்தீங்கன்னா அனுஷ்கா அஜித். இவரோட சன் பேர் பார்த்திங்கன்னா ஆதவிக் அஜித். இவர் எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா 2015 வந்து பிறந்திருக்கு. வந்து 50 க்ரோஸ் வந்து பெர் மூவிக்கு வாங்குவாருங்க. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய். இவரோட ரியல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் விரை சக்ராசேகர் சந்திரசேகர். அப்புறம் இவரோட நிக்னேம்னு பார்த்திங்கன்னா இளைய தளபதி. இவரோட ப்ரொஃபஷன்னு பார்த்திங்கன்னா ஆக்டர், ப்ரொடியூசர் அண்டு சிங்கர். இவரோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 182 சென்டிமீட்டர். இவர் வெயிட்டு பார்த்திங்கன்னா 73 கிலோகிராம். இவரோட ஐஸ் கலர்னு பார்த்திங்கன்னா ப்ரௌன். இவர் டேட் ஆஃப் பர்த் 22 June 1974. இவரோட ப்ரெசன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 46.
இவரோட பர்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா சென்னை. இவர் எங்கள் காலேஜில் படித்தார்னு பார்த்தீங்கன்னா லொயோலா காலேஜ் இன் சென்னை. இவரோட ஃபாதர் நேம் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர். மதர் நேம் பார்த்தீங்கன்னா பிரபா சக்கரசேகர். இவரோட ஹாபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு, டான்ஸிங் அண்ட் சிங்கிங்கு. இவரோட ஃபேவரட் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. இவரோட ஃபேவரட் ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், அப்புறம் ரஜினிகாந்த். அப்புறம் ஹீரோயின் ஃபேவரட் ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன். இவரோட ஃபேவரட் கலர் ப்ளூ பிளாக். இவரோட ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா சங்கீதா. இவரோட சன் பேர் வந்து சஞ்சய் ஜோசப் விஜய். இவரோட டாக்டர் பேர் பார்த்தீங்கன்னா திவ்யா. இது வந்து ரொம்பவே ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் அதிகம் கிடையாது. அப்புறம் நம்ம கில்லி நடித்தப்போ தான் இவருக்கு ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக குடிஞ்சாங்க. அந்தமாரி இவருக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எல்லா படத்துலேயும் வந்து ஒரு சில படத்தெல்லாம் ரஜினியை பற்றி பெருமையாக சொல்லுவாராங்க. நம்ம பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டாரை பற்றி பார்க்கணும்னா அவர் இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் அவர் வந்து விரும்பி இருக்கிறாங்க. நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஒரிஜினல் நேம் பார்த்திங்கன்னா சிவாஜி ராவ். இவரோட நிக் நேம் ரஜினிகாந்த் அண்டு சூப்பர் ஸ்டார். ப்ரொஃபஷன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர், ப்ரொடியூசர் அண்டு ஸ்க்ரீன் பிளே. இவரோட ஹைட் பார்த்தீங்கன்னா 178 சென்டிமீட்டர். இவரோட வெயிட் பார்த்தீங்கன்னா 75 கிலோகிராம். ப்ரொஃபஷன்னு பார்த்தீங்கன்னா கண்டக்டர் அண்டு ஆக்டர். பர்த் பார்த்தீங்கன்னா 12th December 1950. அந்தமாரி இவர் பார்த்தீங்கன்னா ஐஸ் கலர் வந்து டார்க் ப்ரௌன். இவரோட இப்போ ப்ரெசன்ட் ஏஜ் பார்த்தீங்கன்னா 70. இவர் பர்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூர் இன் மைசூர் ஸ்டேட்டு. இவர் காலேஜ் எங்கே படித்தார்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபிலிம் லேண்ட் டெலிவிஷன் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் தமிழ்நாடு, அதுதாங்க படிச்சுக்கிறாரு. இவரோட ஃபாதர் நேம் பார்த்தீங்கன்னா ராம்ஜி ரியோவ். அதேமாரி அவர் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளாங்க. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா பேர் பார்த்தீங்கன்னா ஜிஜாபாய். இவரோட ஃபேவரட் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா மசாலா தோசா. இவரோட ஃபேவரட் ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அண்டு கமல் ஹாசன். இவரோட ஃபேவரட் மியூசிஷியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா தாங்க. இவர் டெய்லி நைட்டு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நைட்டு தூங்கும் போது ஒரு மணி நேரம் இளையராஜா சாங் வந்து கேட்பாருன்னு அவரே சில ஸ்டேஜில் சொல்லியிருக்கிறாரு. இவரோட ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா லதா. இவர் இவங்களுக்கு வந்து எப்போ கல்யாணம் ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா 26th February 1981. இவரோட பசங்க அதாவது டாக்டர் அவங்க டூ ரெண்டு பேர் பேர் என்னான்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அண்டு சௌந்தர்யா. ஐஸ்வர்யா வந்து நம்ம தனுஷ் இருக்காருல்ல, அவரை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாருங்க. இவரோட ஒரு படத்துக்கு எவ்வளோ வாங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா 100 crores வரைக்கும் வாங்குறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாங்குறாருன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவர் மொத்தம் 2 ட்ரஸ்ட்டு வச்சுக்கிறாரு. ராகவேந்திரா ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுக்கிறாருங்க. அங்கே தாங்க இவருக்கு வர காசு எல்லாமே போயிடும். இவரால் பல அநாத பசங்க வந்து உயிரோட வாழுதுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமல்ஸும் வந்து திக் ஃப்ரெண்ட்ஸாங்க. அதனாலவே இப்போ வர ஆக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் அந்தமாரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் ஷேரும் தாங்க எங்களை மோட்டிவேட் பண்ணி அடுத்த வீடியோ போகிறதுக்கு தூண்டுது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா வந்து பரவிட்டு வருது, அதனால் நீங்கள் யாரையும் டச் பண்ணாதீங்க. தனித்திருப்போம், விலகியிருப்போம், கொரோனாவிலிருந்து காத்திருப்போம். ஜெய்ஹிந்த்.